ஹாய், என் பேர் ரமேஷுங்க. வடவள்ளியிலேருந்து வரேன். நான் இன்டீரியர் டிசைனர் ஆர்கிடெக்சர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பிசி, அதாவது ஒரு லேப்டாப் ஒன்று வேணும், ஹையர் அண்ட் லேப்டாப் ஃபார் ஆர்கிடெக்சரல் ஒர்க்குக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த பயோஸ் கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்தோம். மிஸ்டர் கார்த்திக் எனக்கு அது உண்டான அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாரு. வெரி பியூட்டிஃபுல்லி ஒரு நைஸ் MSI லேப்டாப் ஒன்று BYO 15 சீரீஸில் Ryzen 7000 சீரீஸில் நம்ம எடுத்திருக்கோம். இதோட கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4050 RTXயில் இருக்குது. ப்ளஸ் 16GB ரேம் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் என்னோடய ரெண்டரிங் ஒர்க், 3D ஒர்க், ஆர்கிடெக்சர் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் எனக்காக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி கம்பெனி BYOS அண்ட் மிஸ்டர் கார்த்திக் ஆல்சோ. தேங்க்யூ ஸோ மச்.